ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சைக்கிள் வாங்கியிருப்போம், அதோட காஸ்ட் என்னன்னு தெரியும். பைக் வாங்கியிருப்போம், அதோட காஸ்ட்டு தெரியும். கார், பஸ், லாரி இதெல்லாம் வாங்கியிருப்போம். லைஃப்பில் இதோட காஸ்ட் என்னன்னு தெரியும். இப்போ முதல் முறையாக ஒரு ட்ரெயினோட காஸ்ட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ஆர்வமாக இருந்தது. இதனால் இன்ஃபர்மேஷன் நெட்டில் கலெக்ட் பண்ணி தான் இப்போ உங்களுக்கு இந்த தகவல் தரப்போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ட்ரெயின் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே பேசஞ்சர் ட்ரெயின் தான் நமக்கு ஞாபகத்து வரும். நம்ம அதில் தான் போயிட்டு இருப்போம் இல்லைங்களா. அதில் பேசஞ்சர்ஸுக்கு எக்ஸ்பிரஸ் இருக்குது. இப்போ பேசஞ்சர் ட்ரெயின் எடுத்துக்குவோம். இப்போ ட்ரெயின் எடுத்திங்கன்னா 1 by 1 காஸ்ட் அனலைஸ் பண்ணணும். இப்போ பொதுவாக ஒரு ட்ரெயினுக்கு 2 இன்ஜின் இருக்கிறதா நம்ம அஸ்யூம் பண்ணிக்குவோம். கோச்சஸ் 24 கோச்சஸ் இருக்கும். இப்படி இந்த இதில் உள்ள 2 இன்ஜின் ஒரு 24 கோச் உள்ள ட்ரெயின் இருந்துச்சுன்னா இதோட காஸ்ட் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். இப்போ கோச் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே ICF, LHB அப்படின்னு 2 வகையான கோச் இருக்குது. இந்த ICF தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது இன்டெக்ரல் கோச் ஃபேக்ட்ரி அப்படிங்கிறது தான் ICFன்னு சொல்கிறோம். இது பழைய மாடல். இதோட காஸ்ட் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கோச்னு பார்த்தீங்கன்னா அதில் ஸ்லீப்பர் கிளாஸ், ஜென்ரல் கிளாஸ், ஏசி கோச், பார்சல் வேன், லக்கேஜ் அண்ட் பிரேக் வேன் அப்படின்னு அந்த கோச்சில் ஒவ்வொரு டைப் இருக்குது. ஸ்லீப்பர் கிளாஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த கோச்சோட காஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 79.31 lakhs. இது அப்ராக்சிமேட் காஸ்ட் தான் இது. அடுத்து ஜென்ரல் கிளாஸில் கோச் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 72.16 lakh. அடுத்தது ஏசி கோச், இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 1.5 crore. அடுத்து பார்சல் வேன் 56.76 lakhs. லாஸ்ட்டாக லக்கேஜ் அண்ட் பிரேக் வேன் அப்படிங்கிற கோச் பார்த்தீங்கன்னா 68.26 lakhs. இதுதான் ஒவ்வொரு கோச்சோட காஸ்ட்டு. இப்போ இன்ஜினுக்கு வருவோம். இன்ஜின் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா WAP7 எலக்ட்ரிக். இதுதான் மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் மாடல். இந்த இன்ஜின் தான் லோக்கோமோட்டிவ் அப்படிங்கிற இந்த டைப்பில் பார்த்திங்கன்னா இதுதான் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. இதோட காஸ்ட் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இந்த WAP அப்படின்னு இருக்கு இல்லையா, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டபிள்யூக்கு ப்ராட் கேஜ், ஏக்கு ஏசி கரண்ட், பிக்கு பேசஞ்சர் டிராஃபிக் அப்படின்னு காயின் பண்ணியிருக்காங்க. அதனால தான் WAP7ங்கிறது 7th ஜென்ரேஷன் அந்த லோக்கோமோட்டிவ். அதனால தான் WAP7 அப்படின்னு சொல்கிறாங்க. அது எலக்ட்ரிக். இது ஸ்பீடு மேக்ஸிமம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 140 km/h இதோட ஸ்பீடு. இது 25 kV எலக்ட்ரிக் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 12.38 crores. இப்போ கோச் பார்த்துட்டோம், இன்ஜின் பார்த்துட்டோம். இப்போ ஓவரால் நமக்கு என்ன தெரியும்னா டோட்டல் காஸ்ட் ஆஃப் த ட்ரெயின் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம அஸ்யூம் பண்ணிக்கிறோம் 2 இன்ஜின் இருக்குது அப்படின்ட்டு. ஃப்ரண்ட் ஒன்று, பேக் ஒன்று. இப்போ ஒரு இன்ஜினோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 12.38 crores. அப்போ 2 கன்வெர்ட் பண்ணிங்கன்னா 24.76 crores இன்ஜின் அலோன். இதுதான் அந்த காஸ்ட்டு. இப்போ கோச்சஸ்க்கு வருவோம். நம்ம ஒரு ட்ரெயினில், பேசஞ்சர் ட்ரெயினில் 24 கோச் இருக்குது அப்படின்னு அஸ்யூம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா 2 லக்கேஜ் அண்ட் பிரேக் வேன் 2 × 68.26 போட்டிங்கன்னா 1.365 crores வரும். அடுத்தது ஸ்லீப்பர் கிளாஸில் ஒரு 10 கோச்சஸ் இருக்குது அப்படின்னு அஸ்யூம் பண்ணிக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா 10 × 79.31 ஆக 7.931 crores வரும். அப்புறம் ஜென்ரல் கோச்சஸ்லேருந்து ஒரு 4 கோச் இருக்கும் அந்த கிளாஸில் 4 × 72.16 lakhs போட்டால் 2.886 crores வரும். அடுத்து ஏசி கோச், இதில் 8 கோச் இருக்கும். 8 × 1.5 crore அப்படி போட்டிங்கன்னா டோட்டல் 12 crores வரும். இப்போ இந்த கோச்சஸ் அலோன்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் காஸ்ட் 24.18 crore வரும். ப்ளஸ் இன்ஜின் காஸ்ட் 24.76 crores. இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்க அப்படின்னா 48.94 crores வரும். அப்ராக்சிமேட்டாக ரவுண்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 crores வருங்க. ஒரு ட்ரெயினோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 50 crores. நம்ம அசால்ட்டாக போயிட்டு வந்துட்டுருக்கோம் இல்லைங்களா, அதோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 50 கோடி ரூபாய் வருது. அது நமக்கு பிரமிப்பாக இருக்குது இல்லையா. இவ்வளோ மதிப்புள்ள இந்த பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் தான் நம்ம
டெய்லி போயிட்டு வந்துட்டுருக்குமா அப்படின்னு நினைக்கும் பொழுது நம்ம கண்டிப்பாக ஒரு பிரமிப்பாக தான் இருக்கும். இப்போ இது நம்ம பார்த்தது ஐசிஎஃப் கோச் தான். அடுத்த வீடியோவில் எல்ஹெச்பி அப்படிங்கிற கோச் இருக்குது, அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.